எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். இது பார்த்திங்கன்னா தூதுவளை செடிங்க எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம சளி இருமல் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை சூப் வச்சு குடிக்கலாம். அந்த இலை பறித்து துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம். அதே மாதிரி இதில் சின்ன நுனியில் இருக்கிற தண்டு பூ அதெல்லாம் போட்டு கூட நம்ம ரசத்தோட நம்ம நார்மல் யூஸ் பண்ணுறதுக்கு இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய முள் இருக்கும், அதனால கேர்ஃபுல்லாக ஒரு சிசர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளேட் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா முள் குத்தாமல் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போது இதோட பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயலட் கலரில் இருக்குங்க. இது இதோட மொட்டு. நம்ம இதையுமே சட்னி செய்யும்போது சேர்த்துக்கலாம், துவையல் செய்யும்போது. துவையலுக்கு நம்ம துவையலுக்கு என்னென்ன தேவைன்றது பார்த்துக்கலாங்க. ஒரு 2 கட்டி அளவு பூண்டு. இது ரொம்ப துவையல் ரொம்ப ஹீட்டுன்றதால நம்ம தூதுவளை ஒரு 2 இல்லை 3 அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு கூல் ஆக்கிடும். அடுத்தது ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்துருக்கேங்க. இதாங்க தேவையான பொருள். நம்ம உப்பு எண்ணெயும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தூதுவளை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நம்ம எப்படி சட்னி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடானதும் நம்ம உளுந்து சேர்க்கலாங்க. உளுந்து ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாங்க. உளுந்து வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம மிளகாய் சேர்த்துடலாங்க. நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோ பிரண்டை துவையல் செஞ்சுருப்பேங்க. அதோட சேம் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மட்டும்தாங்க டிஃப்ரென்ஸாக இருக்கும். நம்ம இஞ்சி சேர்த்துருப்போம், இதில் இஞ்சி சேர்க்கறதில்ல, வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. மிளகா வறுபட்டு தான் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு எடுத்து வச்சுருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துடுங்க. சிம்லே வச்சுட்டு வதக்கிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி சேர்த்துடலாங்க. இது நம்ம ஊற வைக்காமல் அப்படியே சேர்க்குற புளி நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது எங்கேயும் மிக்ஸ் ஆகாமல் நல்லா வருங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க தூதுவளை இலையெல்லாம் சேர்த்துடலாங்க. இது நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது தாங்க உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்தனா அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுங்க, க்ரீன் கலர் இருக்காது. இது ஆறினதுக்கப்புறமா நான் உப்பு சேர்த்து அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கலர் நல்லா க்ரீன் கலராகவே இருக்குது பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் உப்பு போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்துடுங்க. இப்போ தாளிப்பு எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நிறையவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம துவையில் சேர்த்துடலாங்க. இது சிம்லேயே ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் ரெடி ஆகிடுங்க. இது நம்ம சாதத்தோட பிசைஞ்சு கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில், இல்லை காலையில் அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் அந்த மாதிரி கூட நீங்கள் நார்மல் சட்னி கூட இதையும் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். குழந்தைக்கு சளி இருமலெல்லாம் சரியாகிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ரிலீஃப்ங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.